ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சளிக்கு ரொம்ப சூப்பரான மருந்து. இப்போ வந்து நான் அரிசி வந்து உல வைக்கிறேன். இதுக்கு வந்து சோறு வடித்த தண்ணி தேவையில்லை. சோறு கொதிக்கும் போது தண்ணி கொஞ்சம் கலர் மாறும் இல்லையா, நம்ம அரிசி போட்ட உடனே தண்ணி பாருங்கள் கொஞ்சம் லைட் கலர், லைட்டாக வெள்ளை கலர்லாம் நல்லா மாறும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தண்ணி கோரிக்கிட வேண்டியதான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி கோரிக்கோங்க. இது வந்து நம்ம சளி, இருமல், வறட்டு இருமல் அந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ நான் எனக்கு தேவையான அளவு கோரிட்டேன். இப்போ இது வந்து ஒரு பிஞ்சுக்கான நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கு பிறகு தேவையான அளவு பெப்பர் தூள் போட்டேன். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டாலே நல்லா உரைப்பாக இருக்கும், நல்லாவே இருக்கும். நான் வந்து 2 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதனால் நான் பெப்பர் பொடி வந்து 1/4 ஸ்பூன் போடுறேன். இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லாவே கேட்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வடிகட்டிட்டு குடிக்க வேண்டியதான். இந்த மாதிரி ரெசிபி தேவைன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.